எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. நம்ம இன்றைக்கி ரவையை வச்சு ஒரு புதுவிதமான ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைடில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ இந்த ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 1 கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். இந்த கப்பில் தான் நான் 1 கப் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம லைட்டாக வறுத்துக்கணும். கலர் மட்டும் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க. அடுப்பை வந்து கம்மியாக லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா நமக்கு வறுபட்டுருச்சு பாருங்கள், கலரும் மாறலை. சும்மா வந்து ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலில் நான் 2 முட்டை எடுத்திருக்கேன். 1 கப்பு ரவைக்கு 2 முட்டை போதுமானது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஸ்வீட் செய்யும் போது ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்தோம்னா நமக்கு அந்த ஸ்வீட் வந்து நல்லா தூக்கலாக எடுத்து கொடுக்கும். இப்போ சால்ட்டு சேர்த்துட்டு இந்த முட்டையோட அந்த சால்ட்டை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கூட பார்த்திங்கன்னா நான் எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அந்த கப்பில் 3/4 கப் அளவு சர்க்கரை எடுத்து அதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். முட்டையோட அந்த சர்க்கரை வந்து நல்லா கரையணும். அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம மிக்சியில் கூட போடலாம், ஆனால் மிக்சியில் அவ்வளோ பர்ஃபெக்டாக வராது. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் விஸ்கு வச்சு நம்ம நல்லா இந்த மாதிரி சர்க்கரையை இந்த முட்டையோடு நல்லா கரைய விட்டுடலாம். இப்போ இதை நல்லா நம்ம அடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையும் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கிறேன். இந்த அளவு நம்ம பச்சரிசி மாவு சேர்த்துக்கிட்டால் போதும். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா பார்த்திங்கன்னா நமக்கு போண்டா மாவு பதத்துக்கு ரெடி ஆகிடும். இந்த ரவையில் வந்து நம்ம அந்த முட்டையில் நல்லா ஊறணும். நம்ம பீட் பண்ண அந்த முட்டையும் அந்த ரவையும் நல்லா நமக்கு சூப்பராக அந்த போண்டா பதத்துக்கு அந்த மாவு ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பராக நல்லா மாவு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ண அந்த ரவை நல்லா வந்து ஊறிடுச்சு. இந்த பதத்துக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு நம்ம அடுப்பில் எண்ணெயை காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் ஒரு கடாயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை சேர்த்துட்டு இந்த மாதிரி கையில் ஃபஸ்ட்டு எடுத்து போட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரவை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மீதமுள்ள மாவெல்லாம் போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்தேன், எனக்கு பிரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் வந்து இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதனால் நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சொன்னேன்ல, அதை வந்து 3 டேபிள் ஸ்பூனாக ஆக்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக அந்த போண்டா மாவு பதத்துக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயிலையும் போட்டோன்னே பிரியவே இல்லை. எண்ணெயும் நம்ம வந்து ரொம்ப ஹையில் வச்சு சுடு பண்ணக்கூடாது, மிதமான தீயில் வச்சு சுடு பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஒன்றா சேர்த்து போண்டா வந்து நல்லா நமக்கு வெந்துட்டு இருக்குது. இப்போ அடுத்த பக்கத்தையும் திருப்பிட்டு நம்ம நல்லா வேக வச்சிடலாம். நீங்கள் அரிசி மாவு தான் சேர்க்கணுன்னு இல்லை, ரவை கூட எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ரவை எக்ஸ்ட்ரா சேர்க்குறதுனா நம்ம 1 கப் அளவு ரவை எடுத்தோம்ல, நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு ரவை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கங்க. உங்கள்கிட்ட பச்சரிசி மாவு இல்லைன்னா. இப்போ 2 சைடு நல்லா வெந்துருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த போண்டா. முழுக்க நம்ம ரவையும் முட்டையை வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான ரவையில் ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லா மாவுமே இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்தாச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.